ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் 2020 ஒரு சைனீஸ் அட்வென்ச்சர் த்ரில்லர் ஃபேண்டசி ட்ராமாவாக ரிலீஸ் ஆகிருக்கிற ரீயூனியன் த சவுண்ட் ஆஃப் ப்ராவிடன்ஸ் அப்படிங்கிற ஒரு சைனீஸ் ட்ராமாவுடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த ட்ராமாவில் இது வரைக்கும் 2 சீசன்ஸ் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் சீசனில் 32 எபிசோட்ஸும் செகண்ட் சீசனில் 30 எபிசோட்ஸும் இருக்குது. ஒவ்வொரு எபிசோட்ஸும் சுமார் 45 மினிட்ஸ் ஓடக்கூடியதாக இருக்குது. இந்த ட்ராமாவுடைய ஷார்ட்லைன் ஸ்டோரி அப்படின்னு பார்த்தா, வியூசி, வாங், ஜாங் அப்படின்னு 3 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இவங்க 3 பேரும் 10 வருடங்களுக்கு முன்னாடி அயன் ட்ரையாங்கல் அப்படிங்கிற பேரில் ஃபேமஸான ஒரு டாம் ரைடர்ஸாக, அதாவது புதையல் வேட்டைக்காரர்களாக பல அட்வென்ச்சர்ஸை செய்யக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க. இதில் ஹீரோ வியூசி இவருடைய தாத்தா எழுதி வச்சுட்டு போன புதையல் சம்மந்தப்பட்ட ஒரு புக்கு, இந்த புக்கோட பேர் வந்து த கிரேவ் ராபரி நோட் அப்படிங்கிற புக்கை படித்து அதுலேருந்து நிறைய இம்ப்ரெஸ் ஆகி இது மாதிரி பல அட்வென்ச்சர்ஸ் செய்யக்கூடியவராக இருக்கார். சில காரணங்களால் இவங்க 3 பேரும் இந்த வேலையே நிறுத்திட்டு ஒரு நார்மலான லைஃப்பை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் ஹீரோவும் இவருடைய ஒரு ஃப்ரெண்டும் மட்டும் சேர்ந்து கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட தொல்பொருள் ஆராய்ச்சிகளுக்கு உதவி செய்துட்டு வராங்க. அப்படி ஒரு ஆராய்ச்சிக்கு உதவி செய்ய போயிட்டு ஒரு வித்தியாசமான கல்லறையை கண்டுபிடிக்கிறாங்க. இப்படி கண்டுபிடிக்க போன இடத்துல ஹீரோவுடைய உயிருக்கு ஆபத்தான ஒரு நிலையும் ஏற்படுது. ஆனால் இது யாருக்கும் தெரியாமல் அவர் மறைச்சிடுறாரு. இந்த நிலையில் ஹீரோவுடைய ஃப்ரெண்ட் ஹீரோ கிட்ட, நாம திரும்பவும் உங்கள் தாத்தா எழுதின புதையல் வேட்டையை தொடர்ந்து செய்தா என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் ஹீரோ மறுத்துடுறாரு. சில நாட்கள்லேயே ஹீரோவுடைய காணாமல் போன மாமா ஒருத்தர்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வருது. அதுல ஒரு சாகச பயணத்துக்கான டிப்ஸையும் அனுப்பி வச்சிருக்காரு. இதனால ஹீரோ முக்கியமா தன் மாமாவை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக திரும்பவும் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அந்த சாகச பயணத்துக்கு தயாராகிறாரு. இதுக்கப்புறம் இவங்க என்ன மாதிரி விஷயங்களை கண்டுபிடிச்சாங்க, குறிப்பா ஹீரோ தன் மாமாவை கண்டுபிடிச்சாரா அப்படின்னு சொல்ற சூப்பரான அட்வென்ச்சர் ஃபேண்டசி கதை தான் ரீயூனியன் த சவுண்ட் ஆஃப் ப்ராவிடன்ஸ். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அட்வென்ச்சர்ஸ், ஆக்ஷன் சீக்வன்ஸ், ஒவ்வொரு ஸ்டெப்ஸையும் கடக்க இவங்க கண்டுபிடிக்கிற சீக்ரெட் டிப்ஸ், மான்ஸ்டர்ஸ்னு அதகலப்படுத்தியிருக்காங்கன்னே சொல்லணும். கேஸ்டிங் செமையாக செய்திருக்காங்க. அட்வென்ச்சர் ட்ராமா அப்படிங்கிறதுனால அந்த துடிப்போட ஹீரோ அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்ஷன்ஸ் இருக்கும். குறிப்பாக ஹீரோ ரொம்ப கூலாக ப்ளே செய்திருப்பார். இவருடைய ஃப்ரெண்ட் வாங், அவருடைய காமெடி சீக்வன்ஸ் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகியிருக்கும். இவங்க 2 பேருக்கும் இடையே இருக்கிற காமெடி டியோ இந்த அட்வென்ச்சர் ட்ராமாவை இன்னும் ரசிக்கும்படி காட்டியிருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஃபேண்டசி ட்ராமாவுக்கே ஆன அந்த ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ், விஷுவல் எஃபெக்ட்ஸ், சினிமோட்டோகிராஃபின்னு எல்லாமே பார்க்க சூப்பராக வந்திருக்கு. ஸ்டோரி லைனும் கொஞ்சமும் போர் அடிக்காமல் விறுவிறுப்பாக போகுதுன்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட்டு ஒரு 1-2 எபிசோட்ஸ் மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி தெரியும். ஆனால் அதுக்கு அடுத்தடுத்து கதை படு வேகமாக சுவாரஸ்யமாக போகிறத ஃபீல் பண்ண முடியும். வெறும் அட்வென்ச்சர் மட்டும் இல்லாமல் சஸ்பென்ஸ், பிளாட்ஸ், ட்விஸ்ட்னு நம்ம மைண்டுக்கும் வேலை கொடுக்குற ஒரு ட்ராமாவாக இந்த ட்ராமா வந்திருக்கு. இப்போ சீசன் 1 32 எபிசோட்ஸும் MX பிளேயரில் இருக்குது. இதோட செகண்ட் சீசனும் கூடிய சீக்கிரம் தமிழ் டப்பிங்கில் MX பிளேயரில் வரப்போகுது. நீங்கள் ஒரு ஆக்ஷன், அட்வென்ச்சர், ஃபேண்டசி ட்ராமா ரசிகர்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணவே கூடாத ஒரு ஃபென்டாஸ்டிக் சைனீஸ் ட்ராமா தான் ரீயூனியன் த சவுண்ட் ஆஃப் ப்ராவிடன்ஸ். இதே மாதிரி வேற ஒரு படத்துடைய ரிவ்யூவோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டேக் கேர் அண்ட் பை. என்னுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.